கேரளாவில் பரவும் பறவை காய்ச்சல் எதிரொலியாக தமிழ்நாடு கேரளா எல்லைகளில் உள்ள சோதனை சாவடியில் கண்காணிப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டம் எடத்வா மற்றும் செருதானா கிராமங்களில் இயங்கி வரும் சில கோழி பண்ணைகளில் வாத்துகள் அடுத்தடுத்து இறந்தன. அதனைத் தொடர்ந்து இறந்த வாத்துகளை ஆய்வுக்கு உட்படுத்தியதில் H5N1 என்ற பறவை காய்ச்சல் பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து கேரள மாநிலத்தில் பறவை காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு கேரளா மாநில எல்லைப் பகுதிகளான ஆனைக்கட்டி, வாழையாறு, வேலந்தாவளம் உள்ளிட்ட 12 சோதனை சாவடிகளில் கால்நடை பராமரிப்புத்துறை சிறப்பு குழுவினர் 24 மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கேரளாவிலிருந்து கோவைக்கு வரும் லாரிகள் உட்பட அனைத்து வாகனங்களையும் சோதனை செய்த பின்னரே அனுமதிக்கின்றனர். அத்துடன் சரக்கு வாகனங்கள் மற்றும் பிற வாகனங்களில் கிருமிநாசினி தெளிக்கப்பட்ட பின்னரே கோவைக்குள் அனுமதிக்கப்படுகின்றன. கேரளாவில் இருந்து பொருட்கள் ஏற்றி வரும் வாகனங்களில் என்ன பொருட்கள் இருக்கிறது என்று வாகனம் முழுவதுமாக சோதனை செய்த பின்னரே அனுப்புகின்றனர். குமரி மாவட்ட எல்லையில் உள்ள படந்தாலமூடு சோதனை சாவடியிலும் கண்காணிப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கேரளாவிலிருந்து வரும் வாகனங்களில் தமிழ்நாடு கால்நடைத்துறை சார்பில் கிருமி நாசினி தெளித்த தீவிர கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்ட பிறகே வாகனங்களை தமிழ்நாட்டிற்குள் அனுப்பி வைக்கின்றனர்.